செய்வீராக. தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் அதில் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும் கிரியை இல்லாதவனானால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன? ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு செய்தியின் தலைப்பானது கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. என்ன சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. பக்கத்தில் கைப்பிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆமென், ஹல்லேலூயா. நாம் இந்த தலைப்பில் நாம் வேத வசனத்தை நாம் வாசிக்கலாம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் விசுவாசத்தை குறித்து நாம் நிறைய இடத்துல படிக்கிறோம். பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, விசுவாசம், நம்பிக்கை, கிரியை இப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கி வேதத்தில் அநேக காரியங்கள் இருந்தாலும் ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும்படியாய், ஒரு சில காரியங்களை நாம் இன்றைக்கு தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. இன்றைக்கி வேதாகமத்தில் 2 பேர் 2 கோணங்களில் அவங்க யோசித்தாங்க. 2 பேர் 2 கோணங்களிலே அவர்கள் யோசித்தாங்க. ஒன்று யாருன்னு கேட்டால் பவுல். ஒன்று பவுல், இன்னொன்று யாக்கோபு. இந்த யாக்கோபு இந்த நிருபத்துக்கு முன்னாடி வரைக்கும் பவுல் எழுதியிருக்கிறார். இந்த பவுல் யார் கேட்டால் அவர் ஜனங்களை, ஆண்டோடைய பிள்ளைங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நிருபங்களை வாங்கி கொண்டு வந்தவர் தான். அந்த வந்த நேரத்தில் தேவனுடைய ஒளி அவரை சுற்றிலும் பிரகாசித்தது. அவர் ஒரு குருடனை போன்று 3 நாட்கள் இருந்தார். அப்போ அந்த நேரத்தில் ஆண்டவர் அங்கே கேட்குறார், பவுலே, சவுலே, சவுலே. அப்போ சொல்கிறார், தேவனே நீங்கள் யாரு? நீ கஷ்டப்படுத்துகிற, துன்பப்படுத்துகிற தேவன் நான் தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தின உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு அவர் உடனே கீழ்ப்படிந்து ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தவர் தான் இந்த சவுல். இந்த சவுலை தேவன் யாரா மாற்றினார்னா பவுலாக மாற்றினார். அவர் அநேக நிருபங்களை எழுதினார். இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், சிலர் நம்ம எல்லாம் சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு ஏன் சர்ச்சுக்கு வரல, பசங்கள்லாம் சர்ச்சுக்கு வராம பின்மாற்றத்துக்கு போகிறாங்க, காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வேலை சொல்லுவோம், வேற செல்ஃபோன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன பண்ணுவோம்? செல்ஃபோன்னால பிள்ளைங்க என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க காலங்களெல்லாம் வேஸ்ட் ஆகிக்கிறாங்க. இன்னைக்கு தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்காக தான் படைத்தார். ஆனால் அதை நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இன்னைக்கு செல்ஃபோன் வந்து ஒரு பேய் கிடையாது. செல்ஃபோன் வந்து ஒரு பேய் கிடையாது. அதை நம்ம யூஸ் பண்ணுற விதம் தான் இருக்குது. அன்றைக்கு ஏன் இதை நான் சொன்னேன்னா, பவுல் ஏன் அநேக நிருபங்களை எழுதினார்? பவுல் யார் அப்படின்னு கேட்டால் அவர் ஒரு பெரிய ஸ்காலர், அவர் கல்விமான், அவர் ஞானவான், அவருக்கு நிறைய அறிவு இருந்தது. அவர் கமாலியருடைய பாதத்தில் உட்கார்ந்து என்ன பண்ண தெரியுமா? படித்தவர். அவர் ஒரு பெரிய ஸ்காலர். அவருக்கு எல்லாமே தெரியும், எல்லாவற்றையும் கற்று தேறினவர் தான் இந்த பவுல். எந்த பக்கம் போனாலும் அவர் மடக்குவார். அவ்வளோ ஞானம் உள்ளவர் தான் இந்த சவுலாக இருந்த பவுல். அப்போ இந்த பவுல் ஏன் நிருபத்தை எழுதணும்? பவுல் ஏன் இந்த நிருபனா வேற ஒன்றும் இல்லை, லெட்டர். நிருபனா என்ன சொல்லுங்க பார்க்கலாம், லெட்டர். இந்த லெட்டர்லாம் ஏன் எழுதணும் அப்படின்னு கேட்டால், இந்த பவுல் இருந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோம் அப்படின்னு சொல்லுகிறாங்க. இப்போ ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, ஆல் ரோட் கனெக்டட் டு ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா வழிகளும் எங்கே போய் கனெக்ட் ஆகும்னா ரோமுக்கு கனெக்ட் ஆகுமா. அந்த பவுல் வாழ்ந்த நாட்களில் அந்த ரோம் தேசத்துக்கு என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம எப்படி பைபாஸ் ரோடு அப்படி சொல்கிறோம், இப்போ பைபாஸ் ரோடு என்ன பண்ணுது, அங்கங்கே வேகமாக போயிடுது. நாங்கள் எல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது, நான் வாலிப பையனாக இருக்கும்போது எங்கள் ஊர் சொந்த ஊராகிய திருநெல்வேலி கன்னியாகுமரிக்கு நாங்கள் போவோம். அப்போ போகும்போது காலையில் திருவொற்றியூரில் 5 மணிக்கு கார் எடுத்தோன்னா நைட்டு 7 மணி 8 மணிக்கு போய் சேருவோம். ஒரு ஊராக போய் சுற்றி போவோம். ஆனால் இப்போது கார் 5 மணிக்கு எடுத்தால் மதியானம் 2 மணிக்கெலாம் அங்கே போயிடலாம்.
காரணம் என்னன்னு கேட்டா பைபாஸ் ரோடு வசதிகளை போட்டாங்க. அப்போ இவர் அந்த வாழ்ந்த நாட்கள்ல சத்தியத்தை எப்படி சொல்லணும், ஜனங்களுக்கு எப்படி இந்த சத்தியத்தை ஆண்டவரை பத்தி சொல்லணும்னு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாருன்னா, அன்னைக்கு இருந்த அந்த தொழில்நுட்பமாகிய லெட்டர், அதாவது நிருபங்களை எடுக்க ஆரம்பிச்சார். அந்த நிருபங்களை எடுத்து எழுத ஆரம்பிச்சா, இது இந்த ஊருக்கு அனுப்புகிறேன், இது அந்த ஊருக்கு அனுப்புகிறேன், இது கொருந்திக்கு அனுப்புகிறேன், இது இந்த ஊர் அப்படின்னு ஒவ்வொரு ஊராக அவர் என்ன பண்ணினார், எழுதி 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 அந்த போஸ்டலுக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தார். அதனால தான் நிருபங்கள் என்ன பண்ணிச்சு, பரவிக்கொண்டே வந்தது. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவர் அந்த இன்னைக்கு நம்ம காலத்துல இது ஒரு இப்படி இவ்விதமா நான் சொல்ல முடியும். ஒருவேளை இன்னைக்கு மட்டும் பவுல் இருந்திருந்தாருன்னு வைங்களேன், நம்ம இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து எத்தனை பேர் நீங்க வசனத்தை படிச்சு அதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்றீங்க? எல்லாருக்கும் வாட்ஸ்அப் இருக்கு. வாட்ஸ்அப் இருக்கவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். ஃபேஸ்புக் இருக்கவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். ட்விட்டர் இருக்கவங்களாம் எல்லா கழுதையும் இருக்கு. ஆனா என்ன பண்றது இல்லை, ஒன்னத்தையும் பிரயோஜனப்படுத்த. எதை தெரியுமா ஷேர் பண்ணுவோம்? காமெடிகளை ஷேர் பண்ணுவோம், பாட்டை ஷேர் பண்ணுவோம், யாரோ ஒன்று சொன்னாங்கன்னா அதை ஷேர் பண்ணுவோம், வசனத்தை அனுப்புங்க. இதெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்த வழிவாசல் தான். இதெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்த வழிவாசல். நீங்க கேட்கலாம், வசனத்துக்கும் தலைப்புக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அதற்கு சம்பந்தமாக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த பவுலும் யாக்கோபும் இவங்க ரெண்டு பேரும் இந்த விசுவாசத்தையும் கிரியையையும் வித்தியாசமா பார்த்தாங்க. ஆனா ரெண்டு பேர் பார்த்தது தப்பு அப்படி சொல்ல வரல. ஒவ்வொருத்தங்க பார்வைக்கு ஒவ்வொன்றாக இருக்கும். ஆமென். இப்போ நீங்க பார்க்கறதுனால அது சரின்னு தோணிடாது, நான் பார்க்கறதுனால அது தப்புனோ தோணிடாது. இன்னைக்கு நான் இந்த உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு இங்க ஒரு பெரிய ஆறு, அதாவது 6 அப்படின்னு போட்டு வைங்களேன். 6 ஆறு இப்படி போடுறோம்ல, இந்த பக்கத்துல இருந்து நான் பார்த்தேன்னா அது எப்படி எனக்கு தெரியும்? 6 அப்படின்னு தெரியும். அந்த பக்கத்துல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா 9 தெரியும். அப்போ இல்ல இல்ல இது 6 தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்ல இல்ல இது 9ங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ ஒரு மனுஷன் பார்க்கிற பார்வையில தான் என்ன இருக்கு, அது வித்தியாசப்படுகிறது. அப்போ இன்னைக்கு இந்த வேத வசனத்துல பாத்தீங்கன்னா, இந்த பவுல் இந்த நிருபத்தை எழுதி அநேகருக்கு அனுப்பின அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு விசுவாசம் தான் பெருசு அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாங்க? விசுவாசம் தான் பெருசுன்னு சொல்றாங்க. ஆனா யாக்கோபு சொல்லுகிறார், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்போ ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டா, முரண்பாடுகள் ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம். ஆனால் ரெண்டுமே நான் சொல்றேன், ஒரு விசுவாசம் நிறைவேறணும்னா அதுல கிரியை கண்டிப்பாக இருக்கணும். அப்படி கிரியை இல்லைன்னா அந்த விசுவாசம் எப்படி இருக்கும்? செத்து போனதாகவே இருக்கும். அல்லேலூயா. உங்க எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்கு? நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், ஆண்டவரை நான் நம்புறேன், ஆண்டவர் என்னை இப்படி உயர்த்துவார், நான் விசுவாசிக்கிறேன், ஏசப்பா என்னை இப்படிலாம் உயர்த்தி வைப்பாங்க, நாளைக்கு எனக்கு இதை செய்வாங்க, என் குடும்பத்துக்கு இதை செய்வாங்க, என் பிள்ளைகளுக்கு இதை செய்வாங்க, என் பேர பிள்ளைங்களுக்கு இதை செய்வாங்க அப்படின்ற விசுவாசம் நமக்கு என்ன இருக்கு? இருக்கு. நான் மரிச்சேன்னா பரலோகத்துக்கு போவேன் அப்படின்ற விசுவாசமும் நமக்கு இருக்கு. ஆண்டவர் மீண்டும் வருவார், எனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி அந்த ஸ்தலத்துக்கு என்னை கொண்டு போவார் என்ற விசுவாசமும் நமக்கு இருக்கு. அதனாலதான் நம்ம பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க. அதனாலதான் நம்ம பேரு விசுவாசி. யாரு? விசுவாசி. காணாதவைகளை நம்ம என்ன பண்ணுகிறோம்? நம்புகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த விசுவாசத்தை குறித்து பவுல் சொல்லும்போது ரோமர் எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல வாசிச்சு பாருங்க. ஆதலால் இந்த விசுவாசம் எப்படி ஒரு மனுஷனுக்குள்ள வருமா? ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும். விசுவாசம் எப்படி வரும் சொல்லுங்க பார்க்கலாம். கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசம் எப்படி வரும் சொல்லுங்க பார்க்கலாம். கேள்வியினால வரும். அந்த கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும். ஆமென். இன்னைக்கு அப்ப நம்ம விசுவாசம் எப்படி வரணும்? தேவனுடைய
வார்த்தையினால. இன்னைக்கு நம்ம சங்கீத பகுதியில் வாசிக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு தேவன் அழகா இன்னைக்கு இந்த வேத புத்தகம் என்ன தெரியுமா, சும்மா ஏதோ ஒரு கதை, ஏதோ ஒரு இதெல்லாம் இல்லை. அது கெட்டு போகிறவர்களுக்கு தான் பைத்தியம் போல தெரியும். கெட்டு போறவங்க தான் என்ன வெறும் பைபிளே தூக்கிட்டு போற, இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு, செல்போன்லேயே எடுத்துட்டு போகலாம். இல்லை இல்லை, இன்னைக்கு நம்ம பைபிளில் கையில் சுமக்கிறதே நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த வசனங்கள்ல எல்லாம் ஆண்டவர் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு காரியங்களை பிரித்து பிரித்து காட்டுகிறார். இந்த வசனம் நம்மளோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன பண்ணணும். ஆண்டவர் சொல்லுவார், சில நேரம் நாங்கள் தேக்கி கொண்டு பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை நான் உனக்கு செய்வேன். நாங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் வேதம் எங்களோடு கூட பேசினது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம இன்னைக்கு இந்த வசனம் சொல்கிறது, இந்த ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலேயே வரும். அப்போ இந்த வசனத்தின் மூலியம் தான் நம்ம விசுவாசம் என்ன பண்ணும், பெருகும். விசுவாசம் வளரணும்னா என்ன வளரணும், வேத வாசிப்பு வளரும். சொல்லுங்க பார்க்கலாம், விசுவாசம் வளரணும்னா என்ன வளரணும், வேத வாசிப்பு வளரணும். அந்த வேதத்தை படிக்க படிக்க தான் நம்ம விசுவாசம் என்ன பண்ணும், வளர்ந்து கொண்டே வரும். சரி, இப்போ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 2:4. உங்கள் விசுவாசம் மனிதனுடைய ஞானத்தில் அல்லாமல் தேவனுடைய பலத்திலே நிற்கும்படிக்கு. அல்லேலூயா. நம்ம விசுவாசம் யார் மேல இருக்கக்கூடாது, மனுஷனுடைய ஞானத்தில் இருக்கக்கூடாது. இன்னைக்கு விசுவாசம் என்பது எனக்கு இருக்கிற ஞானத்தில் வந்ததுன்னா அது விசுவாசம் கிடையாது. அது என்ன தெரியுமா, அது என் ஞானம், அது என் அறிவு. ஆனா இந்த விசுவாசம் எங்கிருந்து வரும்னா தேவனுடைய பலத்தினாலேயே வரும். அல்லேலூயா. தேவனுடைய பலத்தினால தான் என்ன பண்ணணும், விசுவாசம். அதனால தான் நம்ம சுற்றிலும் எவ்வளவு காற்றுகள் அடித்தாலும் சரி நம்ம அதில் விழவே இல்லை. தேவன் நம்மளை நிமிர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சூறாவளிகள்லாம் வந்துச்சு, பலவீனங்கள் வந்துச்சு, வியாதிகள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது, போராட்டங்கள் வந்தது. ஆனால் எல்லாவற்றையும் தேவன் நம்ம தான் ஜெயித்து நிற்கும்படியாக வைத்தாரே தவிர நாம் தோற்று போக எங்கேயும் அவர் விடவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறவர், நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்று எனக்கு தெரியும். ஆமென். அதுக்கப்புறம் வாசிச்சீங்கன்னா கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல பவுல் இவ்விதமாய் சொல்கிறார், ஆவியின் கனிகளோ அன்பு. இந்த விசுவாசத்தை எதுக்கு ஒப்பிட்டு காட்டுகிறார்னா ஆவிக்குரிய கனிகளிலே ஒன்றாக அவர் காட்டுகிறார். இன்னைக்கு தேவன் ஆவிக்குரிய கனிகளை நமக்கு வைத்திருக்கிறார். இன்னைக்கு ஒரு மரத்தை நம்ம அழகா வளர்க்குறோம், ஒரு மாங்காய் மரத்தை வாங்கி வளர்க்குறோம்னு வைங்களேன். அந்த மாங்காய் மரம் ஒரு 10 வருஷம் நம்ம வளர்த்துட்டோம். அந்த மரம் மாஞ்செடி வளர்ந்துருச்சு, மரம் ஆயிருச்சு. ஆனால் அதில் கனியே இல்லை. என்ன பண்ணுவோம், என்ன பண்ணுவோம் சொல்லுங்க, என்ன பண்ணுவோம்? அடுப்புக்கு விறகு இல்லை, அதனால வெட்டி மாங்காய் மரத்தை என்ன பண்ணிடுவோம், அடுப்பில் வச்சு எரிச்சிடுவோம். இன்னைக்கு ஒரு 10 வருஷம் நம்ம வச்ச ஒரு மரம் கனி தரலன்னா நமக்கு எவ்வளோ கோபம் வருது. அது நிலத்தை அடைச்சிட்டு இருக்கு, நிலத்தை பாலாக்குது. அதை வெட்டி என்ன பண்ணுங்க, கொளுத்திடலாம் அப்படின்னு கொளுத்துவோம். இன்னைக்கு நம்மளை தேவன் இந்த பூமியில உயிரோடு வச்சிருக்கிறார். நம்ம எத்தனை பேர் கனி கொடுக்கிறோம்? அப்ப கனி கொடாத மரத்தெல்லாம் வெட்டி அக்கினியில் என்ன போடணும், போடணும். அப்ப ஆண்டவர் வெட்டிடுவாரா? வேதம் சொல்கிறது, ஒரு எஜமான் தோட்டத்தில் வேலை செய்யற வேலைக்காரங்கிட்ட போய் சொல்கிறார், இந்த மரம் ஏன் இங்க வேஸ்டா இருக்கு, இந்த மரத்தை வெட்டுங்க, இந்த மரத்தை அந்த மரத்தினால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வேலைக்காரன் சொல்கிறான், இல்ல ஆண்டவரே, இந்த 1 வருஷம் போருங்கப்பா, இந்த 1 வருஷம் வெயிட் பண்ணுங்க, இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டீங்க, இந்த 1 வருஷம் வெயிட் பண்ணுங்க, இதை நான் என்ன பண்ணுகிறேன், அதற்கு தேவையான உள்ள மண்ணை கிண்ண பெரட்டிட்டு அதுக்கு தேவையான மருந்துகள், எருக்கள், உரங்கள் எல்லாத்தையும் கொடுத்து நான் என்ன பண்ணுகிறேன், கொடுக்குறேன். அது கனி தரும், கனி தரலன்னா பார்த்துக்கலாம். ஆனால் அதே போல் அந்த தோட்டத்து வேலைக்காரன் அதை செய்கிறார், அதில் மிகுந்த பலனை கொடுக்கிறார். இன்னைக்கு இதே போல தான் பிதாவினிடத்தில் தேவன் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த 1 வருஷம் வெயிட் பண்ணுங்க, இவங்க கனி தருவாங்க.
நம்மளை ஆண்டவர் அப்படிதான் கனித்தர வைத்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த ஆவியின் கனிகள்ல ஒரு மரத்தை எதை வைத்து அறிந்து கொள்ள முடியும்னா, அதன் கனியை வைத்து என்ன பண்ணலாம், ஒரு மரத்தை அறிந்துக்கலாம். இது நல்ல மரமா, இது கெட்ட மரமா. இன்னைக்கு யாருக்குமே ஒரு மரத்தை பத்தி தெரியலன்னு வைங்களேன், அது பழத்தை வச்சே கண்டுபிடிச்சிடுவாங்க, அதை காயை வச்சே கண்டுபிடிச்சிடுவாங்க. எல்லாருக்கும் தெரியும் மரங்கள்லாம் என்னன்னு தெரியும். இப்ப தென்னை மரத்துல போய் என்ன காய் காய்க்கும்? மாங்காய் காய்க்கும், தேங்காய் தான் காய்க்கும். அப்போ காயை பார்த்து சொல்லுவோம் இது தென்னை மரம் மாதிரியே இருக்கு. சில காய் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தென்னங்காய் போலவே ஒரு சில காய்கள் இருக்கும், பார்த்தா இது தேங்காய் மாதிரியே இருக்கு. சில செடிகள் இருக்கு அத்திப்பழம் போலவே இருக்கும், ஆனால் பார்த்தா அது அத்தி மரம் கிடையாது, அது வேற ஒரு மரம். ஆனால் பார்க்கும்போது என்ன இருக்கும், அத்திப்பழத்தை போலவே அது இருக்கும். அப்போ அதை காய்களை வைத்து, அதை கனிகளை வைத்து அது என்னது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இந்த வசனத்துல பவுல் விவிதமாய் சொல்கிறார், ஆவியின் கனிகளோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். அப்போ இங்க ஒரு காரியத்துல விசுவாசம் என்கிற ஒரு கனிய அவர் என்ன கொண்டு வர்றாருன்னா, இது ஒரு ஆவியின் கனி. இந்த விசுவாசம் என்ன தெரியுமா, இது சாதாரணம் அல்லதுப்பா, இது ஒரு ஆவியின் கனி. இந்த ஆவியின் கனி நமக்கு வேணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். அல்லேலூயா. இதன் அப்புறம் வாசிச்சு பாருங்க, 1 தெசலோனிக்கேயர் 5:8 1 தெசலோனிக்கேயர் 5:8 பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராவையும் தரித்து கொண்ட கடவும். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ இந்த விசுவாசத்தை பவுல் எதுவாக சொல்கிறார்னா, அது ஒரு மார்க்கவசம். நம்ம யுத்தத்துக்கு போய் நிற்கும் பொழுது அந்த யுத்த வீரர்கள் எல்லாம் அணிந்து கொண்டிருப்பது மார்க்கவசத்தை அணிந்திருப்பாங்க. ஏன்னா அது அவங்க உயிருக்கு பாதுகாப்பு. எந்த விதமான ஆயுதம் அவங்க உடம்ப தொலைக்க கூடாது என்பதற்காக அவங்க அணிந்து கொள்ளுகிற மார்க்கவசம். இன்னைக்கு விசுவாசம் எப்படி ஒரு மனுஷனுக்கு இருக்குன்னா, அது ஒரு மார்க்கவசமாக, ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொல்லி இவ்விதமாய் பவுல் விசுவாசத்தை பற்றி ரொம்ப அழகா சொல்லிட்டே வருவாங்க. ஆனா இங்கு ஒரு படி அதிகமாய் போயிட்டு இங்க யாக்கோபு சொல்லுகிறார், விசுவாசம் எல்லாம் இருக்கு, ரைட்டு தான், எனக்கு விசுவாசம் இருக்கு, ரைட்டு. ஆனா அந்த விசுவாசத்தை நான் கிரியையில கொண்டு போலன்னா அது எனக்குள்ள செத்து போனதாய் இருக்கிறது. எனக்கு விசுவாசம் இருக்கு பிரதர், எனக்கு விசுவாசம் இருக்குங்க, ஆனா அந்த விசுவாசத்தை நம்ம கிரியையில கொண்டு வரலன்னா அது எப்படிப்பட்டது சொல்லுங்க பார்க்கலாம், அது செத்து போனதாய் இருக்கிறது. நான் வேதத்தின் ஆதாரத்தின்படி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யாக்கோபு எழுதின புத்தகம், யாக்கோபு எழுதின நிருபம் நம்ம எல்லாம் திருப்பிக் கொள்ளலாம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் அதுல 14ஆம் வசனத்திலிருந்து நீங்க எல்லாரும் வாசிக்கும்படியா நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாரும் அதுக்கு அந்த பகுதிக்கு நேராக நம்ம வேத புத்தகத்தை திருப்பிக் கொள்ளலாம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும் கிரியே இல்லாதவன் ஆனால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன? இப்போ ஒருத்தன் சொல்றான், எனக்கு விசுவாசம் இருக்கு, ஆனா அந்த விசுவாசம் அவனுக்குள்ள கிரியை செய்யலன்னா, அவனுக்குள்ள வேலை செய்யலன்னா அதனால அவனுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால அவனுக்கு என்ன பிரயோஜனம்? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? எந்த ஒரு பிரயோஜனமோ இல்லை, எந்த ஒரு பிரயோஜனமோ அவனுக்கு இல்லை. அல்லேலூயா. அப்போ இந்த அவனுக்கு என்ன பிரயோஜனம் என்ன? அந்த விசுவாசம் அவனை என்ன பண்ணும்? அவனை ரட்சிக்குமா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. அப்போ அந்த விசுவாசம் ஒரு மனுஷனுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிக்கணும்னா, ஒரு விசுவாசம் அந்த மனுஷனுக்குள்ள அவனுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கணும்னா அவன் என்ன பண்ணணும்? அவன் கிரியையில அதை வெளிப்படுத்தி காட்டணும். என்ன பண்ணி ஆகணும்? அவன் கிரியையில அவன் வெளிப்படுத்தி காட்டணும். அதற்கு ஒரு ஓமையாக, ஒரு எக்ஸாம்பிளாக அதுக்கு அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது, உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும் சரீரத்திற்கு வேண்டியவைகள் அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? இப்போ இந்த விசுவாசத்தையும் கிரியையும்
இவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா, ஒரு மனுஷன் இருக்கிறான், 2 பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆண் ஒரு பெண். இப்போ அவங்களுக்கு என்ன இல்லை? வஸ்திரம் இல்லை. அவங்களுக்கு என்ன இல்லை? வஸ்திரம் இல்லை. அனுதினம் தேவையான சாப்பாடு இல்லை. இப்போ நான் போய் அவங்க கிட்ட, நீங்க போங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன், நீங்க போய் குளிர் காஞ்சிக்கோங்க, நீங்க போய் பசி ஆத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்லி ஜெபம் பண்றதுனால ஏதாவது நடக்குமா? அதனால அவங்க கேட்பாங்க, ஏங்க அது எனக்கு தெரியாதா? நான் போய் சாப்பிட்றதுக்காக தானங்க வந்து நிற்கிறேன், நான் போய் ட்ரெஸ்ஸுக்காக தானங்க வந்து நிற்கிறேன், நீங்க போய் ஜெபம் பண்ற, நீ அதை பார்த்துக்கிறேன் இது பார்த்துக்கிறேன்னா அதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா அவன்கிட்ட நீ போய் குளிர் காயி, நீ அவன்கிட்ட போய் நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்றதை காட்டிலும் அவனுக்கு நீ அதை செஞ்சினாதான், அல்லேலூயா, அவனுக்கு நீ எடுத்துட்டு போய் கொடுத்தாதான். அதான் சொல்லுகிறாங்க, நீ விசுவாசம் இருக்கு, அந்த விசுவாசத்தை என்ன பண்ணு? இம்ப்ளிமெண்ட் பண்ணு, அதை போய் நீ பிரயோஜனப்படுத்து, அதை போய் நீ அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம செய்யறோமா அதை? நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரே, கஷ்டப்பட்டவங்களாம் போறாங்கப்பா, அவங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்றோம்ப்பா, வியாதியோடு இருக்கிறாங்கப்பா, ஜெபம் பண்றோம்ப்பா. என்னைக்காவது நம்ம போய் நின்றுக்குமா அவங்களுக்காக? வேதம் சொல்கிறது, கடைசி நாட்கள் ஆண்டவர் நம்மளை பரலோகத்தில் கொண்டு போகும்போது அங்கே கேட்பா, நான் என்ன பண்ணேன்? சாப்பாடு இல்லாமல் வந்தேன், நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நான் காவலில் இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீங்க, நான் பட்டினியாக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. அப்போ அங்கே கூட்டத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்களாம், ஆண்டவரே, உங்களை நாங்கள் என்னைக்கு பட்டினியாக பார்த்தோம், உங்களை என்னைக்கு நாங்கள் நிர்வாணமாக பார்த்தோம், என்னைக்கு ட்ரெஸ் இல்லாமல் பார்த்தோம், என்னைக்கு உங்களை ஜெயிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுவாராம், இந்த சிறியோர்களில் நீங்கள் ஒருத்தனுக்கு எதை செய்கிறீங்களோ அது யாருக்கு செய்கிறது? எனக்கே நீங்க செஞ்சீங்க. யாருக்கு? இந்த சின்னவன் ஒருத்தன் கஷ்டப்படும் போது அவனுக்கு உதவி செய்யும் போது நீ யாருக்கு செய்யற? எனக்கு செய்யற அப்படின்னு சொல்லாங்க. இன்னொரு கூட்டம் சொல்லுகிறது, நான் வந்தேன், நான் செய்யல. அப்ப கேட்கறாங்க, ஆண்டவரே, நீங்க எப்பயா வந்தீங்க? நான் சின்ன தோற்றத்துல தான் வந்தேன், நீ எனக்கு என்ன பண்ணல? உதாசீனப்படுத்தின, நீ என்ன கண்டுக்கவே இல்லை. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த விசுவாசமானது இந்த கிரியையினால வெளிப்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம விசுவாசத்தை கிரியையில கொண்டு வரணும், நடைமுறையில கொண்டு வரணும். இதை நான் உதாரணத்துக்கு நான் விதமா சொல்ல முடியும். ஒரு பையன் படிச்சுட்டான், டாக்டருக்கு படிச்சுட்டான். இப்ப டாக்டருக்கு படிச்சவன அவன் போய் என்ன செய்யணும்? போய் என்ன பண்ணணும் சொல்லுங்க? போய் வேலை செய்யணும். என்ன பண்ணணும்? போய் வேலை செய்யணும். ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட அசிஸ்டண்டா போய் சேரணும், இல்லைன்னா இவன் ஒரு கிளினிக்கை வச்சுட்டு வேலை செய்யணும். ஒருவேளை வேலை செய்யாம அவர் நான் படிச்சுட்டேன் அப்படின்னு இருந்தாருன்னா அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா? யாருக்காவது பிரயோஜனம் இருக்குமா? அவருக்கும் பிரயோஜனம் இருக்காது, மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது. இதே போலதான் விசுவாசத்தை நான் பெற்றுக்கொண்டேன்பா, கேள்வியினால விசுவாசத்தை நான் பெற்றுக்கொண்டேன். ஆனா இந்த விசுவாசத்தை வச்சு நான் என்ன செய்யறேன்? இந்த விசுவாசத்தை கொண்டு நான் என்ன பண்றேன்? ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், கடுகு அளவு விசுவாசம் இருந்தா போதும். எப்படி இருந்தா போதும்? இருக்கிற விதைகளிலே, இருக்கிற தானியத்திலே சின்ன தானியம் எதுனா கடுகு தான். இந்த கடுகு அளவு விசுவாசம் உனக்கு இருந்தா போதும், மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்தில் போன்னு சொன்னா என்ன பண்ணும்? அது விழும். அப்போ அங்க கடுகு அளவு கூட விசுவாசம் இல்லை, அதனாலதான் ஆண்டவர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த விசுவாசம் எனக்குள்ள இருக்கு, இதை நான் என்ன பண்ண போறேன்? இன்னையிலேருந்து அதை கிரியையில் கொண்டு வர போகிறேன், என் நடைமுறை வாழ்க்கையில் நான் கொண்டு வர போகிறேன். இந்த விசுவாசம் என்ன தெரியுமா? நான் பார்க்கல, ஆனால் என் தேவன் அதுக்குள்ளே என்னை கொண்டு போவார் என்ற ஒரு நம்பிக்கை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லியிருப்பாங்க, அன்னைக்கு ஆபிரகாம் ஐயா கிட்ட சொல்கிறாங்க, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன். அன்னைக்கு அவருக்கு பெருகி இருந்தாரா? அவர் பெருகி இருந்தாரா? பெருகவே இல்லை. எங்க தெரியுமா இருந்தாங்க? அந்த வசனம், இந்த யாக்கோபு இந்த வசனத்தில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க, 24ஆம் வசனத்தை வாசிங்க, 23ல இருந்து. அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்போ ஆபிரகாம் தேவனை என்ன பண்ணினாரா? விசுவாசித்தார். அது அவனுக்கு எப்படி இருந்துச்சு? நீதியா இருந்துச்சு. ஆபிரகாம் ஐயா ஆண்டவரை விசுவாசிச்சதுனால அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது என்கிற வேத வாக்கியம் நிறைவேறிற்று. அவன் தேவனுடைய சிநேகிதன் எண்ணப்பட்டான். ஆதலால் மனுஷன் விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல கிரியைகளினாலேயும் நீதிமானாக்கப்படுகிறான் என்று நீங்கள் காண்கிறீர்களே. ஆமென். ஹல்லேலூயா.
இப்போ ஆபிரகாம் ஐயாவுக்கு ஆண்டவர் இந்த 75 வயதுல வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க. நான் உனக்கு என்ன பண்ணுவேன், நீ இந்த தேசத்தை விட்டு வா, நான் உன்னை என்ன பண்ணுவேன், பெருக செய்வேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பலுக செய்வேன், எல்லா வாக்குத்தத்தமும் கொடுத்தார். ஆனா இந்த ஆபிரகாம் ஐயாவுக்கு எப்பொழுது ஒரு பிள்ளை கிடைக்குச்சுன்னா 100 வயதுல கிடைச்சது. அதுக்கு முன்னாடி வாக்குத்தத்தம் பண்ணப்படாத ஒரு சந்ததி உண்டானது. அதன் பின்பதாக தேவன் சொல்லுகிறார், நீ என்னுடைய வார்த்தையின்படி நீ நடக்கணும், நீ எனக்கு உத்தமனா நட அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். 100 வயதுல ஈசாக்கை தேவன் அவருக்கு கொடுத்தார். இப்ப 100 வயசுல ஒருத்தருக்கு பிள்ளை கிடைச்சுன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்களேன். 100 வயசுல ஒரு பிள்ளை, எனக்கு அவருக்கு பிள்ளையே இல்லைங்க. 75 வயசுல வாக்குத்தத்தம், ஆனா 100வது வயசுல பிள்ளை கையில கிடைக்குது. அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? சந்தோஷமா மட்டுமா இருந்திருக்கும்? அவருக்கு தலைகாலே புரிஞ்சிருக்காது. எப்போ பார்த்தாலும் பையன் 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 தான் இது பாரு. எங்க போனாலும் என் பையன் இருக்கிறான்ப்பா, எங்க போனாலும் என் பையனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்ப்பா, எங்க போனாலும் என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்ப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவருக்கு எப்போ பார்த்தாலும் அந்த பையன் ஞாபகம் தான் இருந்திருக்கும். ஆனா அங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாமே ஆபிரகாமே, நீ என்ன பண்ணு, உன் பையனை கூட்டிட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துல இருக்கிற ஒரு மலைக்கு நீ போ. சரி ஆண்டவரே போறேன். அங்க போய் நீ என்ன பண்ணணும் தெரியுமா, அவனை தகன பலியா கொடுக்கணும். இப்ப இந்த ஆபிரகாம் என்ன நினைச்சிருப்பார், என்னடா இவ்வளோ நேரம் ஆண்டவர் நல்லவராகவே இருந்தார், இன்னைக்கு கொடுத்துட்டு அதை திரும்ப கேட்கிறாரே அப்படின்னு சொல்லி அவருக்கு விசுவாசம் இருந்துச்சு. என்ன விசுவாசம்னா, இந்த ஈசாக்கு பிறந்துட்டான், இந்த ஈசாக்குல இருந்து என் சந்ததி ஆண்டவர் என்ன பண்ண போகிறார், பெருக செய்ய போகிறார்ப்பா. தலைமுறை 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 தலைமுறையா என்ன பண்ண போகிறார், ஆண்டவர் பெருக வைக்க போகிறார் என்ற விசுவாசம் இருந்துச்சு. ஆனா அந்த விசுவாசத்துக்கு என்ன வந்ததுன்னா ஒரு சோதனை ஒன்று வந்துச்சு. இன்னைக்கு வேதம் சொல்கிறது, நம்ம விசுவாசம் ஒவ்வொன்றும் சோதிக்கப்படுகிறது. என்ன பண்ணப்படுகிறது சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம விசுவாசம் ஒவ்வொன்றும் சோதிக்கப்படுகிறது. ஏன் சோதிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதம் வசனம் சொல்கிறது, பேதுரு 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் அதில் 7ஆம் வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்களா. 1 பேதுரு 1:7. அழிந்து போகிற ஒரு பொன், என்ன சொல்லுங்க பார்க்கலாம், அழிந்து போகிற ஒரு பொன். பொண்ணுனா யாரு? பெண் இல்ல, கேர்ள் இல்ல, லேடி இல்ல, பொன், கோல்டு, தங்கம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அழிந்து போகிற பொன் எதனால சோதிக்கப்படும் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க காதுல, மூக்குல, கையில, தலையில இந்த மாட்டுறது, இங்க குத்துறது அங்க குத்துறதெல்லாம் இருக்குல்ல, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம், அந்த பொன் அழிந்து போகிற. எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க. அப்புறம் அந்த அழிந்து போற பொண்ணு எதுக்கு நமக்கு? அதனால கழட்டுங்க சொல்லல, கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அப்ப இங்க வேதம் சொல்கிறது, அழிந்து போகிற பொன். அந்த பொண்ணு அழிஞ்சு போயிடும்பா, அந்த பொருள் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும், அது ஒரு நாள் தேஞ்சு போயிடும். இந்த கடையில தான் நீங்க வாங்கியிருப்பீங்க, ஒரு 6 மாசம் கழிச்சு போய் நீங்க கொடுத்தீங்கன்னு வைங்களா, என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம், செய்கூலி சேதாரம். இதுல நிறைய சேதாரம். நீங்க சொல்லலாம், ஏங்க போன வாரம் தானேங்க வாங்கினேன், ஒரு வாரம் நீ போட்டிருந்தால தேஞ்சு போச்சு. அப்போ இந்த அழிந்து போகிற பொண்ணு கூட எதுல தெரியுமா சோதிக்கப்படணும்? அக்கினியினால சோதிக்கப்படணும். நீங்க எத்தனை பேர் இந்த தங்கம் செய்யறத பார்த்துருக்கிறீங்கன்னு தெரியல, ஆனா நான் பார்த்துருக்கேன். எங்க ஊர்ல காவல் கிணறுல எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தங்க தங்கம் செய்வாங்க. எங்க மாமா இருக்காங்க, அவங்க கடை வச்சிருந்தாங்க. அந்த கடையில ஒரு தங்கம் செய்யறவர் இருந்தார். அப்போ நாங்கள் மே மாதம் லீவுக்கு போகும்போது, நான் சின்ன பையன், அப்போ ஒரு 9th படிக்கிறேன். அப்போ அங்கே போகும்போது பார்த்தா அவர் உட்காந்து தங்கத்தை ஒரு மோதிரம்லாம் செஞ்சுட்டு இருந்தார். நான் என்ன பண்ணுவேன்னா, டெய்லி காலையில் தூங்கி முழிச்சு சாப்பிட்டுட்டு அவங்க அந்த அங்கிள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். அப்போ அந்த அங்கிள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தங்கத்தை ஒரு இது செய்வாங்க, செயின் செஞ்சுட்டு இருந்ததை பார்த்தேன், ஒரு மோதிரம் செஞ்சதை பார்த்தேன், பிராஸ்லெட் செஞ்சதை பார்த்தேன், இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எப்படி அங்கிள் இதை நீங்கள் செய்கிறீங்க, நாளைக்கு காலையில் வா, நான் உனக்கு சொல்லித்தரேன், காட்டுறேன் அப்படின்னா. சரின்னு நான் காலையில் ஆர்வமாக போய் அந்த அங்கிள்கிட்ட உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது, ஒரு நீட்டான ஒரு தகுடு, நீட்டான ஒரு இந்த பைண்டிங் ஒயர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ராடு மாதிரி எடுத்தாங்க.
என்னது அங்கிள் அப்படின்னு கேட்டால், இதுதான்ப்பா தங்கம். பொய் சொல்றீங்களா என்ன? நான் சின்ன பையனு, என்ன ஏமா நீ கொஞ்ச நேரம் கவனி அப்படின்னும் போது அவங்க கேட்டாங்க இத்தனை கிராமில் வேணும்னு. உடனே அவர் அந்த தங்கத்தை வெட்டி ஒவ்வொன்றா எடை போட்டார். அந்த பீஸ் வெட்டி துண்டு துண்டாக போட்டார். போட்டதுக்கப்புறம் நான் பார்த்துட்டே இருக்கேன் ஆர்வமா, என்னதான் நடக்குது, என்னதான் செய்ய போறான்னு பார்த்தா, அவர் அந்த தங்கத்தை அந்த தூள்களை எடை வச்சுட்டு அதை என்ன பண்ணாருன்னா, ஒரு கிண்ணம், ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி இருந்துச்சு, அந்த பாத்திரத்துக்குள்ள அதை போட்டாங்க. அதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்தா ஒரு சின்ன அடுப்பு, இவ்வளோண்டு சின்ன அடுப்பு இந்த சைஸில் ஒரு அடுப்பில், அதில் ஃபுல்லாக அந்த உமி தூள்கள், நெல்லோட தூளெல்லாம் போட்டுட்டு அது மேலே உள்ள ஒரு கறிக்கட்டையை வச்சுட்டு அதை ஊதிக்கிட்டே இருந்தாங்க. அது ஊத ஊத அந்த அக்கினி சூடுனால என்ன பண்ண ஆரம்பிச்சுது, அந்த துண்டு துண்டான அந்த தங்கம் எல்லாம் அப்படியே உருக ஆரம்பிச்சுது. இப்போ உருகி உருகி அது என்ன பண்ணுச்சுன்னா, இந்த தாமரை இலையில ஒரு தண்ணி சொட்டு ஊற்றுனா எப்படி இருக்கும், இங்கேயும் அங்கேயும் ஓடும் தெரியுமா, அதே மாதிரி அந்த தங்கம் அந்த கிண்ணத்துக்குள்ளே அப்படியே ஓட ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சு. உடனே அவர் அந்த ஓட ஓட அதுலேருந்து ஒரு கம்பியை வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தா உள்ளே இருந்து தூசி தூசியாக சின்ன சின்ன தூசிகள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் எடுத்துட்டதுக்கப்புறம் அந்த தங்கத்தை தூக்கி தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் தட்ட ஆரம்பித்தார். தட்டி அவர் எந்த டிசைனில் கொண்டு வரணுமோ அதை எல்லாம் எப்படி ஒட்டினாங்கன்னா, அந்த தீயினாலேயே அக்கினியினாலே என்ன பண்ணாங்க, அதை ஒட்டி ஒரு நல்ல டிசைன் ஆக்கி, அதுக்கப்புறம் அதை டெஸ்ட் பண்ணும்போது கூட அக்கினியை போட்டு டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தொடச்சி பாலிஷ் பண்ணி காட்டினா பல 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 பலன்னு அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே போல மாடலில் அந்த தங்கம் ரெடி ஆச்சு. இன்னைக்கு நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு தங்கம் ஒரு விலையேற ஒரு பொருளாக மாறணும்னா அது எங்க போய் ஆகணும், அக்கினிக்குள்ள சோதிக்கப்பட வேண்டியது அதற்கு அவசியம். இந்த அக்கினிக்குள்ள போகாம எந்த ஒரு தங்கமோ டிஸ்பிளேல வராது, அது விலை பொருளாக மாறாது. இந்த வசனம் சொல்கிறது, அழிந்து போகிற பொண்ணு கூட அக்கினியினால என்ன பண்ணப்படணும், சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு இந்த இருக்கிற தங்கத்தை காட்டிலும் எது பெருசு, நம்முடைய விசுவாசம். இருக்கிற தங்கத்தை காட்டிலும் எது பெருசு சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க, நம்முடைய விசுவாசம் பெருசு. அப்ப அந்த விசுவாசம் சோதிக்கப்படணுமா இல்லையா, சோதிக்கப்படணும். அதனால தான் ஆபிரகாம் ஐயாவை ஆண்டவர் அன்னைக்கு சோதித்தார். அந்த சோதனையை என்ன பண்ணார் தெரியுமா, இல்லை ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான்லாம் ரொம்ப வயசாகி போச்சு, என்னாலலாம் முடியாது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணார் தெரியுமா, அந்த விசுவாசத்தை கிரியையினால போய் காட்டினார். தான் பையனை கூட்டிட்டு போனாங்க, பலிபீடத்தை வச்சாங்க, அந்த பலிபீடத்தில் படுக்க வச்சாங்க. கத்தி எடுத்து வெட்டும் போது தான் ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாமே ஆபிரகாமே உன் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாது. அப்ப அந்த விசுவாசம் எங்க தெரியுமா நிறைவேறிச்சு, அவர் கிரியையில காட்டும் பொழுதுதான் அதன் பின்பதாக ஆண்டவர் வாக்குத்தத்தம் அதே மலையில அதே இடத்துல வச்சுதான் சொல்கிறார், நான் வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடல் கரை மணலை போலவும் பெருகவே பெருக செய்வேன்பா, உன் சந்ததியை நான் பெருக செய்வேன். ஏன் தெரியுமா, நான் விசுவாசத்தை சோதித்தேன், நீ இந்த விசுவாசத்துல என்ன பண்ண, ஜெயிச்சதுனால நான் என்ன பண்ண போறேன், இத கிரியையில நீ கொண்டு வந்ததுனால நான் உன்னை பெருகவே பெருக பண்ண போறேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் கூட ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிறார். இந்த விசுவாசம் நம்ம கிரியையில இருக்கா, அது இருக்கும் என்றால் தேவன் அதை பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு வேதத்திலிருந்து நான் இன்னும் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு இந்த யாக்கோபு சொல்கிறார், இப்படிப்பட்ட விசுவாசம் கிரியை இல்லைன்னா அது தனக்குள்ளே செத்து போனதாக இருக்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஒரு மனுஷனுக்குள்ள உயிர் இருக்கு, ஆனா ஒருத்தன் கோமால இருக்கிறான்னு வைங்களேன், அவன் உயிரோட இருந்தாலும் செத்ததற்கு தான் சமானம். இன்னைக்கு எனக்கு விசுவாசம் இருக்கு, ஆனா கிரியை இல்லைன்னா நானும் கோமால இருக்கிற நிலைமை தான். இன்னைக்கு அந்த நிலைமை வேண்டாம். இன்னைக்கு நான் வேதத்திலிருந்து சொல்கிறது போல இன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்க திருமணமாகி எங்களுக்கு 8 மாதம் குழந்தை கிடையாது. ஆனா எங்களுக்கு திருமணம் ஆகி குழந்தை இல்லைன உடனே நிறைய பேச்சுகள், நிறைய பேர் சுத்தி கித்தி எங்க சொந்தங்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களாம் பேச ஆரம்பிச்சாங்க, என்ன இன்னும் குழந்தை இல்லையா,
கல்யாணம் ஆகி இத்தனை மாதம் ஆச்சு, 3வது மாதத்துலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 3வது மாதத்துலேயே சொன்னாங்க குழந்தை இல்லை குழந்தை இல்லை குழந்தை இல்லை. ஆனால் பேசும்போதெல்லாம் நான் கிண்டலாக ஏதாவது ஜோக்காக சொல்லிட்டு வந்துடுவேன். சிலர் ஏதாவது கல்யாண வீட்டுக்கு போனால் கேட்பாங்க, என்னப்பா எதுவும் புழு பூச்சிலாம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. எதுவும் புழு பூச்சிலாம் இல்லையா? நம்ம தான் ரொம்ப குசும்பாச்சு. நான் சொல்லுவேன், இல்லை நேற்று தான் அதுக்குரிய மருந்துங்களாம் சாப்பிட்டோம், புழு பூச்சிலாம் போயிடுச்சு வெளியே. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பேச்செல்லாம் கேட்க முடியாமல் என்ன பண்ணிருச்சு, ரொம்ப வேதனைக்குள்ளே போயிடுச்சு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டோம், அன்னைக்கு ஒரு சனிக்கிழமை நானும் என் மனைவியும் எங்கள் வீட்டில் இந்த இந்த சொந்தம்லாம் கேட்குறத கேட்டுட்டு மதியானம் ஒரு 3 மணி இருக்கும். நாங்கள் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் மேலே போய் எங்களுக்குன்னு இருக்கிற அந்த ரூமில் உட்காந்து பெட்டில் உட்காந்து நானும் என் மனைவியும் கையை பிடிச்சிட்டு அழுதான் செஞ்சோம். இது எங்கள் அப்பாவுக்கும் தெரியாது, எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது, ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் 2 பேரும் அழுதோம். என்னை பார்த்து அவள் அழுகிறா, அவளை பார்த்து நான் அழுகிறேன், மாற்றி மாற்றி அழுதோம். அழுதுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டோம், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே, ஏன் எல்லாரும் இதையே கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் ஏன் அப்படின்னு கேட்டு இதை மட்டும் தான் கேட்டு நாங்கள் அழுதோம். அப்போ அழுது கொண்டு இருக்கும்போது தான் நான் சொன்னேன்ல, வேத வசனம் நம்மளோடு கூட பேசுகிறதா இருக்குது. அப்போ என் காதில் ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஏசாயா 60:20, ஏசாயா 60:20 என்ற உடனே நான் என் மனைவி கிட்ட சொன்னேன், அழுகை நாங்கள் நிறுத்திட்டு ஏசாயா 60:20 எடுத்து வாசி அப்படின்னு சொன்னேன். அப்போது அந்த வசனத்தில் வாசிக்க போது அந்த வசனம் சொன்னது, உன் துக்க நாட்கள் முடிந்து போன, உன் துக்க நாட்கள். நாங்கள் இப்போ அந்த துக்கத்தில் தான் அழுகிறோம், ஆண்டவரே ஏசப்பா அப்படின்னு அழுகிறோம். அந்த வார்த்தை உன் துக்க நாட்கள் முடிந்தது என்று சொல்லி அந்த வார்த்தை வந்த உடனே நம்ம தான் கொஞ்சம் சந்தேகமும் போடுவோம்ல. உடனே ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எங்கள் ஊழியத்துக்கு நீங்கள் லீபனோன் அப்படின்னு பேர் கொடுத்துருக்கிறீங்க, அப்போ இந்த அதிகாரத்தில் லீபனோன் வந்துச்சுன்னா எங்களுக்கு தான் அது அப்படின்னு அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அங்கே லீபனோன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வரும். இந்த வார்த்தையை கேட்ட உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் துக்க நாட்களை முடிய பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க, துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க, ஆண்டவர் நமக்கு செய்ய போகிறார். அந்த விசுவாசத்தில் உடனே என் மனைவி சொன்ன, நானும் என் மனைவியும் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு பிள்ளையை கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு பொருத்தனை காணிக்கை நாங்கள் செலுத்துவோம் ஆண்டவரே, நாங்கள் ஒரு பொருத்தனை காணிக்கை நாங்கள் உங்ககிட்ட வைப்போம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணிட்டு நாங்கள் எப்பொழுதும் சபைக்கு 10 மணிக்கு ஆரம்பிக்கும், நாங்கள் 9:30 மணிக்கே அங்கே இருக்கிறோம் உள்ள. அப்போ உள்ளே போகும்போது தான் என் மனைவி சொல்கிறாங்க, அன்னைக்கு மறுநாள் காலையில் நம்ம போய் இந்த பொருத்தனை காணிக்கையை இன்னைக்கு ஆண்டவருக்கு கொடுத்துடலாம், இந்த பொருத்தனை காணிக்கையை ஆண்டவருக்கு கொடுத்துடலாம். அப்போ நான் என் மனைவி கிட்ட கேட்டேன், என்னம்மா ஏதாவது கன்சீவ் ஆகிருக்கியாம்மா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஆண்டவருக்காக பொருத்தனை பண்ணோம், நம்ம அந்த பொருத்தனையை நம்ம செலுத்தணும். நாங்கள் காலையில் எழுந்து 9 மணிக்கெல்லாம் ரெடி ஆகி நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டோம். சபைக்கு போயிட்டு அங்கே ஒரு சின்ன ஆலயம் இருக்குது, அந்த கூடாரத்தில் நாங்கள் போய் 2 பேரும் நின்று ஆண்டவர்கிட்ட என்ன தெரியுமா பண்ணோம், வேறு ஒன்றுமே கேட்கல, கையேந்தி இப்படி தான் நின்னோம், வேறு யார்ட்டையும் எங்களுக்கு கையேந்த தெரியல. நாங்கள் 2 பேரும் கையேந்தி, ஆண்டவரே உங்ககிட்ட வந்து நாங்கள் நிற்கிறோம், எங்களை இதுவரைக்கும் நடத்தினவர் நீங்கள் தான், நாங்கள் இந்த வார்த்தையெல்லாம் விசுவாசிக்கிறோம்ப்பா, நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கு நீங்கள் பிள்ளையை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பொருத்தனை காணிக்கையை அங்கே இருக்கிற உண்டியலில் நாங்கள் போட்டோம். போட்டுட்டு நாங்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, ஆண்டவரே நாங்கள் சொன்னதை நாங்கள் செஞ்சிட்டோம் ஐயா, நாங்கள் உங்களுக்கு சொன்னோம் நீங்கள் எங்களுக்கு குழந்தையை கொடுத்தீங்கன்னா இந்த பொருத்தனையை நாங்கள் செலுத்துவோம்னு சொன்னோம், ஆனால் நாங்கள் பொருத்தனையை கொடுத்துட்டோம், இன்னைக்கு நீங்கள் தான் எங்களுக்கு கடனாளி. நீங்கள் எத்தனை பேர் ஏசப்பாவை கடனாளியாக உங்களுக்கு மாற்றினீங்களோ தெரியல, எங்கள் வாழ்க்கையில் நானும் என் மனைவியும் ஆண்டவரை எங்களுக்கு கடனாளியாக நாங்கள் மாற்றணும். ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு கடனாளிப்பா சொன்னோம். அதே மாதத்தில் என் மனைவி கன்சீவ் ஆனாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா, விசுவாசம் சோதிக்கப்படும், விசுவாசம் சோதிக்கப்படும். அந்த இடத்துல நம்ம எப்படி நிற்கிறோம், அந்த இடத்துல நம்ம எப்படி போறோம். அப்போ ஆண்டவர்கிட்ட சொன்ன காணிக்கையை பொருத்தனையை நாங்கள் நிறைவேற்றிட்டோம், ஆண்டவர் எங்களுக்காக காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, என் மனைவிக்கு குழந்தையே பிறக்காது, ஏன்னா அவங்க காலேஜ் படிக்கும்போது அவங்களுக்கு பேக் பெயின் இருந்தது, அந்த பேக் பெயின்னால அநேக கரண்ட் ஷாக்லாம் வச்சு ஃபிசியோ பண்ணாங்க, அதனால அவங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணாலும் குழந்தை இருக்காது, குழந்தை
பிறக்க வாய்ப்பே இல்லைன்னாங்க. டாக்டர்கள் சொன்னாங்க. ஆனா தேவனிடத்துல நாங்க விசுவாசித்தோம், தேவனிடத்துல நாங்க நம்பினோம். தேவன் இல்லாத இடத்துல உருவாக்குகிற தேவன் தான் நம்முடைய தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. கன்சீவ் ஆகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க, ஃபிசியோவில் சொன்னால் அங்கே ஆச்சரியம், எப்படி இந்த கரு உண்டாச்சு? ஏன்னா உனக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் அவ்வளோ ஷாக். 2 வருஷமா உனக்கு கரண்ட்லாம் கொடுத்துருக்குறோம், குழந்தெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லையே, அந்த கரு முட்டைக்கெல்லாம் என்னைக்கோ இறந்துருக்குமே, எப்படி அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் கருவையும் கொடுத்தார், நார்மல் டெலிவரியும் கொடுத்தார். டாக்டர் சொன்னாங்க, நார்மல் டெலிவரிக்கெலாம் விட்டுறாத, நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா உனக்கு இதுவாகிடும். இதில் நீங்கள் நினைப்பீங்க இவர் என்னதனோ சொல்கிறான்னு, ஆனால் இது வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் நடந்ததை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். என் மனைவி கன்சீவ் ஆகி அந்த வார்டுக்கு போகிறாங்க உள்ளே. அப்போ நான் வேகமாக போய் பார்க்குறேன், அவங்க உள்ளே டேர்ன் ஆகி உள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வெளியே இருந்து ஜோம் பண்ணிட்டு இருக்கிறோம். என் மனைவி உள்ளே போகிறாங்க. வெளியே பார்த்தா ஒரு சின்ன பாக்ஸ், நம்ம இந்த இறந்து போனதுக்கப்புறம் பாக்ஸ் வைப்பாங்கல்ல, சவப்பெட்டி, சின்ன பெட்டி. எனக்கு இது பார்த்தோன்னே என் மனைவி பார்த்துட்டு நான் உள்ளே அனுப்பிட்டு வெளியே வரேன், பார்த்தா அந்த பாக்ஸ் இருக்குது. எனக்கு ஒரே இது, என்ன ஆண்டவரே இப்போ தான் என் மனைவி உள்ளே போகிறா, இதில் ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டால், வேற ஒரு குழந்தை இறந்து போச்சு, அதை அடக்கம் பண்ணுறதுக்காக அந்த பாக்ஸில் வைக்கிறதுக்காக செஞ்சுட்டு கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த நிலைமையில் எப்படி இருக்கும்? குழந்தையே இல்லை, இப்போ ஆண்டவர் கொடுத்துருக்கிறார், இன்னைக்கு எடுத்த உடனே இது மாதிரி தெரியுதே அப்படின்னு வேதனையோடு நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் தேவன் நார்மல் டெலிவரியில் ஆண்டவர் பிள்ளைகளை பெற்றெடுக்க உதவி செய்தார். எங்களுக்கு 2 பிள்ளைகளை தேவன் பெரிதான நாமத்தினால, கிருபையினால எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? அதனால நான் ஒரு பெரிய விசுவாச தியாகிலாம் கிடையாது. கிரியையினால எங்க விசுவாசத்தை வெளிப்படுத்தினோம், தேவன் எங்களுக்காக எல்லாம் செய்து முடித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்ம கேட்கணும், ஆண்டவரே என் விசுவாசம் பெருக, என் விசுவாசம் வெளிப்பட, அதை நான் என்ன பண்ணணும்? என் கிரியையினால நான் அதை செய்யணும். என் கிரியையினால அதை நான் வெளியே கொண்டு வரணும். அதற்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லணும். வேதத்தில் என்ன ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். இயேசு கிறிஸ்து இந்த விசுவாசத்தையும் கிரியையும் எப்படி பார்த்தார் அப்படின்னு பார்த்தா, மத்தேயு எழுதின சுவிசேஷகம் 9ஆம் அதிகாரம் அதில் 22ஆம் வசனம், 20ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வாசிச்சிங்கன்னா, அங்கே 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ. அதில் எல்லாம் நம்ம அநேக முறை கேட்டிருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு இந்த விசுவாசத்திற்கு ஆதாரமாக நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, இவங்க அநேக வைத்தியர்களால் கஷ்டப்பட்டோம், அவங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் அங்க ஆண்டவரை கேள்விப்பட்ட உடனே, நான் போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொடுவேன், அந்த தொட்ட மாத்திரத்தில் எனக்கு என்ன கிடைக்கும்? சுகம் கிடைக்கும் என்று அவங்க மனசுக்குள்ள நினைச்சாங்க. அந்த வசனத்தை வாசிங்க. அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு. இப்போ அவங்க உள்ளத்துல என்ன பண்ணாங்க தெரியுமா? விசுவாசிச்சாங்க. உள்ளத்துல விசுவாசிச்சாங்க, அவங்க இருதயத்துல விசுவாசிச்சாங்க. நான் போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டால் எனக்கு என்ன கிடைக்கும்? சுகமாவேன் என்கிற விசுவாசம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. நான் சுகம் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அந்த நம்பிக்கை அவங்கள காப்பாத்திச்சா அப்படின்னு கேட்டா, அந்த நம்பிக்கை அதை வெளியரங்கமா கொண்டு வந்தாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த நம்பிக்கைக்காக அங்க வசனம் போட்டிருக்கிறது, என்று தன் உள்ளத்திலே எண்ணிக்கொண்டு அவள் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால். ஆமென், அல்லேலூயா. என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த அம்மா மனசுக்குள்ள நினைச்சாங்க, ஏசப்பா கிட்ட போனா எனக்கு சுகம் கிடைக்கும், அவர் வஸ்திரத்தை தொட்டா எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்ற விசுவாசம் இருந்துச்சு. அந்த விசுவாசம் அவங்கள எழுந்து நடக்க போய் அந்த வஸ்திரத்தை தொட உதவி செஞ்சுச்சு. அல்லேலூயா. அதுதான் கிரியை. இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு தருவார் தருவார் தருவார், நான் விதைக்காமல் எனக்கு ஆண்டவர் தருவார்னா தரமாட்டார். வேதம் சொல்கிறது, குளிர்கிறது என்று சொல்லி சோம்பேறி வீட்டுக்குள்ள இருந்துட்டு அறுப்பு காலத்தில் போய் பிச்சை கேட்டா கூட அவனுக்கு என்ன கிடைக்காதான்? நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாதான் ஆண்டவர் அடுத்த வழி எனக்கு காட்டுவார். அல்லேலூயா. இன்னைக்கு பெரிய பெரிய கிரவுண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பில்லாக இருக்கும். நம்ம இப்போ இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்குள்ளெல்லாம் நிறைய பில்லுங்க நிறைய மூடிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வழி மட்டும் தெரியும், ஒத்தடி பாதை அப்படின்னு சொல்லுவோம். ஒரே ஒரு வழி மட்டும் தெரியும். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்? அது என்ன வழி?
மனுஷங்க போனது, மனுஷங்க நடந்து போனது. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சாதான் வழியே திறக்கும். நான் இங்கே நின்றுட்டு வழி திறக்கட்டும் வழி திறக்கட்டும் ஜீ பூம்பா அப்படின்னா வழி திறந்துருமா? ஆண்டவர் மேஜிக் பண்றவர்லாம் அல்ல, ஆண்டவர் மாய வித்தை பண்ணுகிறவர்லாம் அல்ல. நம்ம விசுவாசம் கிரியையினால வரணும். ஜபத்தினால நான் ஜெபம் பண்ணிட்டேன் ஆண்டவர் எனக்கு செய்வார் அப்படின்னா செய்ய மாட்டார். அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண நமக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுப்பார். இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு 5 தாலந்து 2 தாலந்து 1 தாலந்து கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுத்தார். 5 தாலந்து வாங்கினவன் என்ன பண்ணா? அதை கொண்டு போய் வியாபாரம் செஞ்சான். அவன் என்ன வியாபாரம் செஞ்சானா தெரியல. உப்பு வித்தானா, அரிசி வித்தானா, நெல்லு வித்தானா, கோதுமை வித்தானா, தானியங்களை வித்தானா, என்ன வித்தான்லாம் தெரியாது. ஆனா அவன் ஒரு வியாபாரம் பண்ணான். 2 தாலந்து வாங்கினவனும் கொண்டு போய் அதை நிலத்தை போட்டான். அதனாலதான் அவனுக்கு கிடைச்சது. ஆனா 1 தாலந்து வாங்கினவன் என்ன பண்ணான்? அதை கொண்டு போய் மண்ணை தோண்டி புதைச்சி வச்சுட்டான். இப்போ எஜமான் திரும்பி வந்து கேட்கிறார், எப்பா கணக்கு கொடுங்க, எல்லாம் கணக்கு கொடுங்க. இப்போ அந்த எஜமான் கிட்ட போய் சொல்கிறார், ஆண்டவர் இருந்தாங்க, நீங்க 5 தாலந்து கொடுத்தீங்க, இதை நான் சம்பாதிச்சேன், மேற்கொண்டு இதை போட்டு நான் சம்பாதிச்சு இன்னும் 5 தாலந்து வச்சிருக்கிறேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க. அப்போ வாங்கிக்கிறார். 2 தாலந்து வாங்கிக்கிறார். 1 தாலந்து வாங்குற வந்து நின்று சொல்றான், ஆண்டவரே நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிற தேவன். நீங்க யாரு? விதைக்காத இடத்துல அறுக்கிற தேவன்பா. நீர் கடினமுள்ள மனுஷன், எனக்கு தெரியும். அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், அதை தோண்டி உள்ள மண்ணுக்குள்ள வச்சுட்டேன். இப்போ ஆண்டவர் சொல்கிறார், டே சோம்பேறிய, இத போய் நீனு காசுக்காரன்ட்ட கொடுத்திருந்தா, யார்கிட்ட? காசுக்காரன்ட்ட கொடுத்திருந்தா கூட அவன் வட்டி முதலுமா உனக்கு கொடுத்திருப்பானே. நீ போய் வேலை கூட செய்ய வேண்டாம், அவன்கிட்ட நீ காசை கொடுத்து வச்சிருந்தா கூட வட்டி முதலுமா உனக்கு கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி அவனை ஒருவரும் பிரவேசிக்க கூடாதான இருளான இடத்துக்கு அவனை தள்ளுகிறார். ஆனால் இந்த 2 தாலந்தையும் 5 தாலந்தையும் வைத்து மேற்கொண்டு சம்பாதித்தவர்களை பார்த்து சொல்கிறார், உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரர்களே, உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணப்பட்ட இந்த இடத்துக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, பிரவேசிங்க அப்படின்னு சொல்லி அவர்களை என்கரேஜ் பண்றார். அப்போ இந்த விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்து, எனக்கு தெரியும் என் ஆண்டவர் என்ன நடத்துவாருங்க. நான் வீட்டுக்குள்ள தூங்கிட்டு அந்த ஆண்டவர் என்ன நடத்துவாரா சொல்லுங்க? ஆண்டவர் நடத்துவாரான்னு கேட்டா ஆண்டவர் சொல்லுவார், எப்பா நான் உனக்கு நிறைய வழியை காட்டினான்னு நீ என்ன பண்ணல, நீ வரல. நான் உனக்கு நிறைய வழி காட்டணுமா, நீ என்னென்ன செய்யணும் நான் காட்டினேன், ஆனா நீ அதுக்கு எதுவுமே கொடுக்கல. சொல்லுவாங்க, இன்னைக்கு இந்த உலகம் நிறைய ஏமாத்தி ஏமாத்தி நம்மளை வச்சிருச்சு. கொடுக்கிற தேவம் கொடுக்கிற சாமி என்ன பண்ணுமா? எந்த சாமியும் கூரையை பிச்சுட்டுலாம் கொடுக்காது. கொடுக்கிற சாமி கூரையை பிச்சுட்டுலாம் எந்த சாமியும் கொடுக்காது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ கையிட்டு செய்யும் பிரயாசத்தை நான் என்ன பண்ணுவேன், உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நான் கர்த்தரை நம்பி நான் விதைக்கிறேங்க, அந்த விதை தான் 30, 60, 100 பலன் தரும். அல்லேலூயா. ஈசாக்கு விதை விதைச்சான், அப்படிதானே? விதைச்சான், எவ்வளவு கிடைச்சது தெரியுமா? எல்லா இடம் பக்கத்து நிலம்லாம் காஞ்சி போயிருக்கு, ஆனா இவர் நிலம் மட்டும் நல்லா பசுமையா இருக்கு. இவர் விதைக்கிறாரு, 30, 60, 100 பலன் கொடுத்துச்சு. ஏன் தெரியுமா? நான் கர்த்தரை நம்பி அவர் சொன்னார், நான் அதை செஞ்சேன், எனக்கு விளைச்சலை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஒரு விசுவாசம் ஒரு பர்ண மேல இருக்கிற விதை போல, அந்த விதை என்னைக்கு நிலத்துக்கு போதோ அன்னைக்கு தான் அது என்ன பண்ணும், 30, 60, 100 பலன் கொடுக்கும். அந்த விசுவாசம் என்கிறத அந்த விதையை மூட்டை கட்டி மேலேயே வச்சிருந்தா அது பெருகுமா? பெருகவே பெருகாது. அப்போ அந்த கிரியை என்கிற நிலத்துல போடும் பொழுதுதான் அது 30, 60, 100 பலன் கொடுக்கும். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு நான் நம்புகிறேன், நம்ம கிரியையினால செய்ய போகிற விசுவாசம் செத்ததா இராமல், நம்ம கிரியையினால நடக்கிறோம் தெரியுமா, கிரியையினால விசுவாசத்தோடு துவங்குறோம் தெரியுமா, அது இன்றைக்கு உயிர் பெற்று நம்ம வாழ்க்கையை மாற்றது வல்லதாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, நம்ம எல்லாம் இருக்கிற இடத்துல அப்படியே முழங்கால் படிட்டு நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு நான் நம்புறேன், தேவன் நம்மளோடு கூட பேசி இருக்கிறார். தேவன் நம்மளோடு கூட பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்லலாம், இன்னைக்கு வேதம் சொல்கிறது போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆண்டவரே, என் விசுவாசம் கிரியை இல்லாம இருக்கக்கூடாதுப்பா. எப்படி ஒரு விதை ஒரு மூட்டையிலே இருக்குதோ அது ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆனா அது நிலத்தில் விழுமானால் அது 30, 60, 100 பலன் தருமே. என் விசுவாசம் ஒரு நாள்
ஒருவேளை இது வரைக்கும் ஆண்டவர் நடத்தினா பார்க்கலாம், கொடுத்ததுக்கு அப்புறம் விசுவாசிக்கிறேன் என்றார் அல்ல. என் தேவன் சொன்னார் அதை கண்டிப்பா செய்வார். என் தேவன் சொன்னாரா கண்டிப்பா செய்வார். அதுதான் கிரியை. அதுல நம்ம நடக்கணும். ஆண்டவரே நீங்க சொன்னீங்கப்பா, செய்வீங்க. ஆண்டவரே நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க செய்வீங்க. நான் இனிமே எதை சார்ந்திருக்க போறதே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்க பிசினஸை பார்த்து சொல்லலாம், உன் பிசினஸை நான் இன்னும் பெருக வைக்க போகிறேன். எங்க ஆண்டவரே இந்த பிசினஸ்ல ஒன்றும் முன்னேற்றம் இல்லை, இதுல எங்க இல்ல. ஆண்டவர் சொன்னார்னா சந்தேகப்படாமல் அப்படியே ஆம் என்று நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றால், ஆமேன் என்று நாம் ஏற்றுக்கொள்வோம்னா அதை தேவன் நமக்காக தீவிரமாய் செய்ய அவர் நமக்காக எழுந்து வருவார். நம்ம இல்ல ஆண்டவரே, முடியாத ஆண்டவரே, சாக்கு போக்க சொன்னா செய்வார், தாமதித்து அது நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில செய்யணும்னு ஆண்டவர் நினைச்சிருக்குது தாமதித்து நடக்கணுமா இல்ல ஏற்ற காலத்துல அது நடக்கணுமா? அப்ப நம்ம விசுவாசம் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? கிரியையில இருக்கணும். நம்ம ஜெபம் பண்ணோம், அதுக்கேற்ற முயற்சி செய்யணும். ஆண்டவர் நம்ம முயற்சியை வளர செய்வார். ஓ நல்ல தேவன் அவர். இன்னைக்கு எல்லாரும் நம்ம ஆண்டவரை பார்த்து அப்படியே முழங்கால் படிட்டு நம்ம கரங்களை உயர்த்தி, அப்பா அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாளில் கூட ஒரு தகப்பன் வந்து சொல்கிறார், ஆண்டவரே என் பையனுக்கு உடம்பு சரியில்லைப்பா, உங்கள் சீஷட்டெல்லாம் கொண்டு வந்து காட்டினேன், ஆனால் அவங்களால சுகப்படுத்த முடியல, உங்களால் சுகப்படுத்த முடியும்னா அவனை சுகப்படுத்துங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீ விசுவாசிச்சுன்னா நான் செய்கிறேன், நீ விசுவாசிக்கிறியா நான் அதை செய்யறேன். அப்போ அவர் சொல்லுற உண்மையை ஒத்துக்கிட்டார். ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனால் அப்பப்போ என்னுடைய அவிசுவாசம் வந்து என்ன பண்ணுது, என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குப்பா, அந்த விசுவாசத்துக்குள்ள கொண்டு போகாம என்னை டிஸ்டர்ப் பண்ணி கலைச்சிக்கிட்டே இருக்குப்பா அப்படின்னு சொன்னார். உடனே ஆண்டவர் சொன்னார், அந்த வார்த்தையை சொல்லிட்டு அந்த தகப்பன் அழுகிறார், ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல தேவன் அந்த தகப்பனுடைய அவிசுவாசத்தையும் மாற்றினார். அந்த மகனையும் மீண்டும் அந்த வியாதியிலிருந்து உயிரோடு எடுத்து அவனுடைய அப்பா கிட்ட அனுப்பிட்டார். இன்னைக்கு நம்ம தேவன் அதுதான். இன்னைக்கு நீங்க சொல்றீங்களா, ஆண்டவரே என் விசுவாசம் இருக்கு, ஆனா அதை நான் கிரியையில நடத்த எனக்கு தெரியல ஆண்டவரே, அதை நான் எப்படி அபியாசப்படுத்தணும்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, எனக்கு நீங்க சொல்லி கொடுங்கப்பான்னு கேளுங்க. அவர் நமக்கு நல்ல டீச்சர், நல்ல தகப்பன், நல்ல நண்பர், நல்ல சிநேகிதன், நமக்கு நல்லா சொல்லி தருவாங்க. நீ இதெல்லாம் நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன்னு சொல்லிட்டாங்கல்ல. அந்த தேவனை நம்பி நம்ம இன்னைக்கு காரியத்தை செய்ய போகிறோம். தேவனை நம்பி நம்ம காரியத்தை செய்ய போகிறோம். நான் நம்புறேன் கண்டிப்பா நம்ம சீக்கிரத்துல நம்ம வாழ்க்கை எல்லாம் மாற போகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க வாழ்க்கையை மாற்ற போகிறார் ஆண்டவர்? ஏன் தெரியுமா? என்னுடைய விசுவாசம் பெரியது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆண்டவரே எனக்கு விசுவாசம் இருக்குப்பா, என் தேவன் என்னை எங்கேயும் ஏந்த வைக்கவே மாட்டார், என் தேவன் என்னை எங்கேயும் கைவிடவே மாட்டார் என்ற விசுவாசம் எனக்கு இருக்குப்பா, நான் அதை நம்பி ஓட போறேன் ஐயா, அதை நம்பி நான் ஓட போறேன் ஆண்டவரே, அதை நான் நம்பி ஓட போறேன் ஆண்டவரே. எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏசப்பா இந்த விசுவாசம் எனக்குள்ள கிரியை உள்ளதா மாறட்டும் ஆண்டவரே, இந்த விசுவாசம் எனக்குள்ள கிரியை உள்ளதா மாறட்டும் ஆண்டவரே, இந்த விசுவாசம் எனக்கு கிரியை உள்ளதா மாறட்டும் ஆண்டவரே, இந்த விசுவாசம் ஒவ்வொரு நாளும் எனக்குள்ள கிரியை உள்ளதாய் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஓ நன்றி தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இன்னைக்கு நீ சொன்ன வார்த்தையின்படியே எங்க ஒவ்வொருவரையும் நீர் நடத்துவீராக, எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க நடத்துங்கப்பா. ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஜெயம். நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மதியான வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இந்த நாளிலே சொன்னது போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அநேக நேரங்கள் எங்கள் விசுவாசம் செத்தது போலவே இருக்குப்பா. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இந்த கிரியையில் நாங்கள் எப்படி அதை விசுவாசத்தை உயிர் பெறணும், எப்படி அதை நடத்தணும்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறீங்கப்பா. அதை தொடர்ந்து நாங்கள் செய்ய போகிறோம். அதை தொடர்ந்து செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நீங்கள் எங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பீராக. நீரே நடத்துங்கப்பா. இப்பொழுது வீடுகளுக்கு கடந்து செல்கிறாங்க. உங்கள் கிருபை, பாதுகாப்பு, பிரசன்னம் கூட வந்து வழி நடத்தட்டும். தேவ கிருபை ஆண்டவரே, மாறாத பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்ளட்டோம்ப்பா. இந்த வருஷத்தில் ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் நம்புகிறோம், வருகிற வாரத்தில் நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைகள் எங்களுக்கு எல்லாம் நீங்கள் சொல்லி கொடுக்க போகிறீங்கப்பா. நாங்கள் விசுவாசத்தில் எப்படி மேன்மையாகணும், விசுவாசத்தில் எப்படி நாங்கள் வளரணும்,
விசுவாசத்தை எப்படி கிரியையில கொண்டு வரணும் என்று நீங்க சொல்லித்தர போகிறீங்கப்பா. நீங்க சொல்லித்தர போகிறீங்கப்பா. அதை கற்றுக்கொள்ள நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம் ஆண்டவரே. ஓ ஸ்தோத்திரம் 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 ஐயா. இயேசுவின் ரத்தம் இப்பொழுதும் பிள்ளைகள் வீடுகளுக்கு கடந்து செல்லும் பொழுது உங்களுடைய கிருபை மாத்திரம் கொடுத்து நடத்தட்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. ஆசீர்வதிங்கப்பா. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தோட்டங்கள், விவசாயங்கள் ஆண்டவரே, ஒவ்வொரு மிருக ஜீவன்கள், ஆடு மாடுகள் ஒவ்வொன்றையும் நீர் பாதுகாத்து கொள்வீராக. நீர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இயேசுவின் ரத்தம் அவைகள் பெருக நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் மீண்டும் அடுத்த ஜெபங்களில் சந்திக்கும் வரை தேவனுடைய கிருபை பிரசன்னம், மாறாத தயவு எங்களை வழி நடத்தட்டும். பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் தாழ்மை கேட்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். பிதாவாகிய தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.